பட்டோட டாய்ஸ் எங்க இருக்கு? பட்டு எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்றான்டா. பட்டு எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்றானா? எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணுப்பா. எல்லாத்தையும் எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு, எடுத்து போடு, கீழே எடுத்து போடு. போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணுங்க. மம்மிக்கு வேலை அதிகம், கொஞ்சம் சுத்தம் பண்ணுடா செல்லம். கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க, சுத்தம் பண்ணுங்க, சுத்தம் பண்ணுங்க. போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, கீழே எடுத்து போடுங்க. வேலையா இருக்குது மம்மிக்கு. போடுங்க, கீழே போடுங்க. சுத்தம் பண்ணுங்கடா. சுத்தம் பண்ணுங்க. எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. எல்லாத்தையும் கீழே போடுங்க, கீழே போடுங்க. பட்டு சுத்தம் பண்றானா? மம்மிக்கு வேலை செய்யுங்கடா. எல்லாத்தையும் எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க. போடுங்க போடுங்க, உனக்கு க்ளீனாக இருக்கணும் இல்லைப்பா. எடுத்து போடுங்க, போடுங்க போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. கீழே போடுங்க, கீழே போடுங்க. வெரி குட், வெரி குட்ரா செல்ல பிள்ளை. எடுத்துட்டீங்களா எல்லாத்தையும்? ஓ, உள்ள ஒரு கிளிப்பு மாட்டிக்கிச்சாடா. ஐயோ, குழந்தை அதான் எடுக்கிறானா? சரிடா சரிடா பிள்ளை, சரிடா பிள்ளை. போதும்டா, போதும் போதும் போதும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டீங்களா? அப்பா, வெரி குட் ராக குட்டி பையனுக்கு. வெரி குட், வெரி குட் குட்டி பையா. வாங்க வாங்க வாங்க. வாங்க வாங்க வாங்க, எல்லாத்தையும் எடுங்க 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 எடுங்க. சுத்தம் பண்ணுங்க வீட்டை. ஓரமா வைங்க, ஓரமா வைங்க, ஓரமா வைங்க. எடுத்துன்னு போறான்டா, க்ளீன் பண்றான்டா வீட்டை. எடுத்தாங்க வச்சிருங்க, ஓரமா ஓரமா வச்சிருங்க. போதும் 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 போதும்.